இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரிங்டோன் செட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போய்க்குங்க. ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப் ஒன்று இன்ஸ்டால் பண்ணிங்க. ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப்பில் நான் சஜஸ்ட் பண்ணுறது ஏஇசட் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப்பு. அந்த ஏஇசட் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப்பை உங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, இல்லை வேறு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு அதை இன்ஸ்டால் பண்ணிங்க. நான் சஜஸ்ட் பண்ணுறது இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப் தான். இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஏதோ ஒரு ஆடியோ சோர்ஸோ இல்லை வீடியோ சோர்ஸோ ஏதோ ஒன்றுக்கு போங்க. வீடியோ ஃபைல் இருக்குனாலும் சரி, ஆடியோ ஃபைல் இருக்குனாலும் சரி, அதுக்கு போங்க. அது போயிட்டு உங்களால் இப்போ இந்த ஆடியோ ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல, ஒரு MP3 சேவ் பண்ண முடியல அப்படின்னும் போது என்ன பண்ணுங்கள், அந்த ஆடியோ ஃபைலை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுன்னா, கீழே அந்த இடத்துல ஒரு ஐகான் ரெட் கலரில் வந்துகிட்டே இருக்கு இல்லையா, ஏஇசட் ஸ்க்ரீன் ரெக்கார்டரு, அதை தட்டிட்டு அதில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிங்க. சப்போஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிட் வேணும்னா அதுலேருந்து ப்ளே பண்ணிக்கங்க. இல்லை உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் டைம்லேருந்து வேணும்னா அதுலேருந்து ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைனா ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை ட்ரிம் பண்ணும்போது நம்ம அந்த டைமில் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ அதை ப்ளே பண்ணுறேன். இப்போ அந்த ஆடியோவை நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ ஒரு சைன் பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்துட்டு இது என்ன ஆயிருக்குன்னா, ஒரு வீடியோவாக சேவ் ஆகிருக்கும். இந்த வீடியோவிலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆடியோவை தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும், தனியாக வீடியோ டு MP3 கன்வெர்ட்டர்னு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட அது இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் இல்லைன்னா இன்ஸ்டால் பண்ணிங்க. இப்போ அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண வீடியோ ஒரு இடத்துல சேவ் ஆகிருக்கும். அந்த ஃபைலுக்கு போயிட்டு ஆடியோவை செலக்ட் பண்ணுங்கள், வீடியோவை செலக்ட் பண்ணுங்கள். அது யூஸ்வலாக ஏஇசட் ஸ்க்ரீன் ரெக்கார்டரில் தான் போய் உட்காந்துருக்கும். ரீசெண்ட்டு பார்த்தா தெரியுது இல்லையா, ரீசெண்ட்டு. ஸோ அதில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இந்த ஸ்பெசிஃபிக் ஃபைலை செலக்ட் பண்ண போகிறோம். ஸ்பெசிஃபிக் வீடியோ ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு கன்வெர்ட் கொடுக்க போகிறோம். கன்வெர்ட் கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா MP3 செலக்ட் ஆகிடும். ஸோ இது மாதிரி ஒரு ஆட் வரும் கன்வெர்ட் ஆகிற டைமில். அந்த ஆடெலாம் நீங்கள் இக்னோர் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேவையில்லாமல் அதை கிளிக் பண்ணிவிட்டு வேறு எங்கேயா ப்ளே ஸ்டோரோ போகும், இல்லைனா ஏதாவது தேவையில்லாத ஆக்சஸ் கேட்கும், அதெல்லாம் கொடுக்க தேவையில்லை. அதை ரைட் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா இன்டூ மார்க் வரும். அந்த இன்டூ மார்க் தட்டினீங்கன்னா, இல்லை ஸ்கிப் ஆட் வரும். ஸ்கிப் ஆட் கொடுத்துட்டு இன்டூ மார்க் தட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸ்கிப் ஆட் கொடுங்க, அடுத்து இன்டூ மார்க் கொடுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்கிப் ஆகிடும். ஸோ எந்த இடத்துல இருக்குன்றது உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடுச்சுங்கிறது வரும். சென்ட் பண்ணுறதா சென்ட் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளே பண்ணுறதா ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ செட்டிங்ஸ் போகிறோம். செட்டிங்ஸில் சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் எடுங்க. கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்டோன் செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதில் ஃபோன் ரிங்டோன் ஒரு செக்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு தெரியும். சப்போஸ் உங்கள் கண்ணுக்கு தெரியலன்னா திருப்பி ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். ஃபோன் ரிங்டோன் செலக்ட் பண்ணுங்கள். அது பாட்டமில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஃபோன் ரிங்டோன் செலக்ட் பண்ணுங்கள், பாட்டம் போங்க, ஆட் ரிங்டோன் கொடுங்க. உங்களுக்கு அதோட லொக்கேஷன் தெரியலனா உங்களோட ஃபோன் நேம் தட்டுங்க. MP3 கன்வெர்ட்டர்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரை செலக்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது இல்லையா, அந்த MP3 கன்வெர்ட்டர் MIUI கீழே இருக்கிற MP3 கன்வெர்ட்டர் ஃபோல்டரை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணது எக்ஸ்ட்ராக்டட் ஆடியோவில் இருக்கும். எக்ஸ்ட்ராக்டட் ஆடியோவில் செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ ரீசெண்டாக க்ரியேட் ஆன ஒரு ஆடியோ இருக்கும். அதை நீங்கள் ஆடியோ செலக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது ரிங்டோன் க்ரியேட் ஆகிடும். உங்களுக்கு ரிங்டோனாக அது செட் ஆகிடும்.